Welded joints. Welding is a process of joining metallic parts by heating to a suitable temperature with or without the application of pressure. Mostly நம்ம pressure இல்லாம ஹீட் பண்ணி ரெண்டு மெட்டீரியலை ஒட்ட வைப்போம். சில டைம்ல நம்ம ஃபில்லர் ராட் யூஸ் பண்ணுவோம். அந்த ஃபில்லர் ராட் மெல்ட் ஆகி எந்த பிளேட்டை ஜாயின் பண்ணணுமோ அந்த பிளேட்டை ஜாயின் பண்ணும். அப்படி இல்லை பேரண்ட் மெட்டலே மெல்ட் ஆகி கூட ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிக்கலாம். ஓகே, தட்ஸ் டிஃப்ரெண்ட். அதை நீங்க எதை பார்த்துக்கணும். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெல்டிங் ப்ராசஸ் சச்சஸ் டெரிவேட் வெல்டிங், கேஸ் வெல்டிங், எலக்ட்ரிக் ஆர்க் வெல்டிங், தோஸ் திங்ஸ் வி ஆர் நாட் கோயிங் டு சி. அது நீங்க செல்ஃப் ஸ்டடியில பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்க படிச்சும் இருப்பீங்க. தேவைப்படுறவங்க ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பட் ஜாயிண்ட், ஃபில்லட் ஜாயிண்ட் இதை பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம். பட் ஜாயிண்ட்ஸ். பட் ஜாயிண்ட்னா ரெண்டு மெட்டீரியல் எதை ஜாயின் பண்ணணுமோ அது ரெண்டையும் இந்த மாதிரி அலைன் பண்ணிடுவோம். அதாவது இன் லைன்ல இருக்கிற மாதிரி இடையில இருக்கிற கேப்பை பேரண்ட் மெட்டல் வச்சோ இல்லை ஃபில்லட் மெட்டல் வச்சோ ஃபில் பண்ணுவோம். அது இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டா இருந்ததுன்னா அது ஸ்கொயர் பட் ஜாயிண்ட். அதே கொஞ்சம் டேப்பரா செஞ்சிருந்தோம்னா வி பட் ஜாயிண்ட். கொஞ்சம் கர்வ் எடுத்திருந்தோம்னா யூ பட் ஜாயிண்ட். ரெண்டு சைடு டேப்பரா இருந்ததுன்னா டபுள் வி பட் ஜாயிண்ட். கீழே ஒரு ஸ்ட்ரிப் வச்சு பண்ணோம்னா வி பட் ஜாயிண்ட் வித் பேக்கிங் ஸ்ட்ரிப். இதுவே ஃபில்லட் ஜாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு பிளேட் இந்த மாதிரி இருக்கும், இங்க வெல்ட் அடிப்போம் இந்த மாதிரி சிங்கிள் டிரான்ஸ்வர்ஸ்க்கு. இதுவே டபுள் டிரான்ஸ்வர்ஸ்னா இங்க இந்த மாதிரி வெல்ட் அடிப்போம். இதுவே டபுள் பேரலல் ஃபில்லட் வெல்ட்னா இது நீங்க கேட்கலாம், இது என்ன டிரான்ஸ்வர்ஸ் ஃபில்லட் வெல்ட், இது என்ன பேரலல் ஃபில்லட் வெல்ட் அப்படின்னா, டிரான்ஸ்வர்ஸ் ஃபில்லட் வெல்ட்ல வெல்ட் எந்த டைரக்ஷன்ல, அதாவது லென்த் ஆஃப் தி வெல்ட் எந்த டைரக்ஷன்ல இருக்கோ அதுக்கு பர்பெண்டிகுலரா ஃபோர்ஸ் அப்ளை பண்றோம். ஸோ இதெல்லாம் டிரான்ஸ்வர்ஸ் ஃபில்லட் வெல்ட். ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஜாயின் பண்ணீங்கன்னா சிங்கிள் டிரான்ஸ்வர்ஸ். ரெண்டு இடத்துலயும் வெல்ட் அடிச்சிருந்தீங்கன்னா டபுள் டிரான்ஸ்வர்ஸ் ஃபில்லட் வெல்ட். இது பேரலல் ஃபில்லட் வெல்ட் அப்படின்னா லோடோட ஆக்சிஸும் இந்த ரெண்டு லென்த் வெல்ட் அடிக்கிறோம் இல்லையா, அந்த லென்த்தோட ஆக்சிஸும் சேம் இன் லைன்ல இருக்கும். ஸோ அது வந்து பேரலல் ஃபில்லட் வெல்ட். ரெண்டு பேரலா இருக்கும். இந்த மாதிரி இந்த பிளேட்டை நீங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியும்.